பெரிய மண்டபம், பெரிய லைட் செட்டிங், பெரிய போட்டோகிராஃபர்ஸ், பவுன்சர்ஸ் ஒரு 50 பேர் வந்து இறங்கியிருக்காங்க. சாப்பாடு கேட்டரிங் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி குரூப்ஸ் வந்துருக்கு. இன்னும் கூட ஏதாச்சும் இருக்கான்னு நான் தேடி இருந்தேன். நேற்று வரையும் தேடி பார்த்தேன். இதுதான் என்னோட இன்விடேஷன். இன்வைட் இது பார்க்கலாமா? பாருங்க. தீபாவளிக்கெல்லாம் கிஃப்ட் பாக்ஸ் கொடுப்பாங்களே. ஓ, இது லைவ் டெலிகாஸ்ட் இருக்கு. ஓகே. ரிசப்ஷன், மார்னிங் மேரேஜ். ஓகே. ஸோ இது இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் நேம் மாதம்பட்டி கேட்ரிங் அவருடைய நேம். இந்த டிசைன் பண்ணுறதுக்கு எனக்கு 45 days ஆச்சு. தீபாவளிக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குற மாதிரி, இல்லைனா இந்த பட்டாசுக்கு பாக்ஸ்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு வெயிட்டான ஒரு இன்வைட்டாக இருக்குது. லாஸ்ட் டைம் கூட இந்த கேரிகேச்சர் அவர் சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தான் சேர்த்துருந்தார். ஆனால் இல்லை, இந்த கேரிகேச்சர் சேருங்க, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவரே சார் எனக்கே தோணல, நீங்கள் நல்லா ஐடியா கொடுத்துருங்க, நான் பண்ணுறேன் சார் அதே மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி அந்த கார்டு எனக்கு ரொம்ப ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப கிரேட்டாக பண்ணி கொடுத்தாங்க. இது ஒரு இன்விடேஷன், ஒரு வெட்டிங் கார்டுன்ற மாதிரி இது இல்லை. ஒரு அதான் நான் சொன்னேன், ஒவ்வொன்றுமே பார்த்து மிக பிரம்மாண்டமாக இருக்கணும். இந்த பத்திரிக்கை கொடுக்கும்போதே நான் ஆக்சுவலாக இந்த பத்திரிக்கை இப்படி கொடுக்கும்போதே இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த இன்விடேஷனுக்கு நம்ம ஃபேமிலியோட போகணும் தான் நினைப்பீங்க. ஆமாம், யாருமே மிஸ் ஆகக்கூடாது, கண்டிப்பாக ஃபேமிலியோட போகணும் தான் நினைப்பீங்க. இந்த க்ரௌடுக்கான மண்டபம் இதுதான். இந்த க்ரௌடு மேரேஜ் பண்ணுறக்கூடிய அளவு மண்டபம் இதுதான். ஆமாம். ஏன்னா வரவங்க வந்து கச்சாமச்சான க்ரௌடில் மாட்டிக்கின்னு ரொம்ப இரிட்டேட்டாக வெளியே போகக்கூடாது. நல்லா வயிறார சாப்பிட்டு போனோம். மாதம்பட்டி ரங்கராஜன் வச்சுருக்கோம் கேட்ரிங்கு. அவருடைய கேட்ரிங் வந்து எங்கள் சைடு எல்லார் மக்களும் சாப்பிட்ணுன்றதுக்கோசமே, எங்களுக்கு இருக்கோ இல்லையோ எங்கள் சைடு இருக்க எங்கள் வில்லேஜ் பீப்புள்ஸ் அதிகமாக வந்து சாப்பிட்ணும், நம்மளால் அவங்க சாப்பிட்டோம் அந்த பீப்புள்ஸ் அப்படின்னு ரொம்ப என்னோட லேபர்ஸ் வந்து எல்லாருமே நல்லா வயிறார சாப்பிட்ணும் அந்த கேட்ரிங்கை. அதனால் அந்த கேட்ரிங்கை செலக்ட் பண்ணி வச்சேன்.